ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய ஃப்ரிட்ஜு டூர் தான் பார்க்க போகிறோம். இதுதான் என்னுடைய ஃப்ரிட்ஜு. சரி வாங்க, என்னுடைய ஃப்ரிட்ஜை நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன், என்னென்னலாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜு மேலே என்ன வச்சுருப்பேன்னா, ஒரே ஒரு வால் ஸ்டாண்ட் மட்டும்தான் வச்சுருப்பேன். இப்போ நான் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணுறேன். இல்லை என்னென்னலாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஃபஸ்ட்டு கீழே இங்கே மீதமான குழம்பு வச்சுருக்கேன். மீஞ்சி போன குழம்பு சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம், அதுக்காக இங்கே வச்சுருக்கேன். அப்புறமா இது பூவு, சாமிக்கு பூ வச்சுருப்பேன். அப்புறமா இந்த ரேக் ரொம்ப நாள் வாங்கணும்னு ஆசை, ஆனால் வாங்கினேன். வைக்க இடமில்ல, அதனால் நான் லெமன் போட்டு வச்சுருப்பேன். ஒரு 3 லெமன் வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா இந்த பாக்ஸில் என்ன வச்சுருப்பேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மசால் பொடி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையே, மசால் பொடி ஐட்டம்ஸு, அதுதான் இந்த பாக்ஸில் ஃபுல்லுமே இந்த மசால் பொடி ஐட்டம்ஸ் தான் நான் வச்சுருப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் டப்பாயில் போட்டு கொட்டிக்கிட்டு மிச்சத்தெல்லாம் இதிலே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். இல்லைன்னா வெளில வச்சா வண்டு வந்துடும்ல, அதனால். அப்புறமா என்ன வச்சுருப்பேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இது தக்காளி வச்சுருப்பேன். தக்காளி இப்போ ரொம்ப சீப்பாகிடுச்சு, அதனால் நல்லா பழுத்த தக்காளிங்கெல்லாம் நல்லா பழுத்த தக்காளியை இதில் வச்சுருப்பேன். இது லெமன் வச்சுருப்பேன். இதுக்கப்புறமா இதில் தான் காய்கள்லாம் வச்சுருப்பேன். இது தக்காளி தான். அப்புறமா இதில் காய்கள்லாம் வச்சுருப்பேன். வெஜிடபிள்ஸ் எல்லாம் இந்த கவரில் போட்டு நான் வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா இதில் என்ன வச்சுருப்பேன் அப்படின்னா, பேக்கிங் சோடா, ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கான வெண்ணிலா எசன்ஸு, தேன், அப்புறமா இது சில்லி போடுறதுக்காக சில்லி பவுடர், இது இந்த பழம், அப்புறமா ஆலோவேரா ஜெல்லு, ஏலக்காய், நெயில் பாலிஷு, என்னோடய ஃபேஸ் பேக், இதை தான் வச்சுருப்பேன். இது சோயா சாஸு. இந்த லெமனோட தொலி இருக்குதுல்ல, அந்த தொலியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு டப்பாயில், இந்த மாதிரி ஒரு இதில் போட்டு வச்சுக்குவேன். அதை அடிக்கடி கிச்சன் க்ளீன் பண்ணுவோம்ல, அதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா இதில் கருவேப்பிலை போட்டு வச்சுருப்பேன். இதில் இஞ்சி இருக்கும், இதில் பச்சை மிளகா இருக்கும், இதில் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சு மீதமான மாவு இதில் நான் வச்சுருப்பேன். அப்புறமா இதில் பூவு இருக்கும், இதில் கொத்தமல்லி வச்சுருந்தேன், ஆனால் தீந்து போச்சு. இது என்னுடைய ஃபேஸ் பேக். இது என்னுடைய ஃபேஸ் பேக். இது பூ. அப்புறமா தேங்காய்லாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா தேங்காயும் நான் இங்கே தான் வச்சுருப்பேன். அப்புறமா ஃப்ரீசரில் ஒன்றுமே இருக்காது. ரொம்ப ஐஸ் க்யூப், பார்த்திங்களா எவ்வளோ ஐஸ் க்யூப் இருக்குன்னு. ஃப்ரீசரில் ஐஸ் க்யூப் மட்டும்தான் நிறையா இருக்கும். அப்புறம் இதில் ஒன்றுமே இருக்காது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஃப்ரிட்ஜு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சின்னா என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.